அனைத்து தமிழ் நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்தீங்கன்னா சிஆர்டி டிவியில் பார்த்தீங்கன்னா பிக்சர் ரொம்ப டல்லாக, பிரைட்னஸ் இல்லாமல் ஒரு டார்க்காக, அதே நேரத்தில் ஒரு கிளாரிட்டியாக இல்லை. ஒரு கிளாரிட்டினா இப்படி ஃபோக்கஸாக இல்லை, டீஃபோக்கஸான மாரி தெரியுது. அது எப்படி சொல்லலான்னா, உங்களுக்கு கீழே இந்த சிம்பிள்ஸ்லாம் இருக்குல்ல, டிவியோட சிம்பிள், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு எழுத்துலாம் கிளாரிட்டியாக இல்லை உங்களுக்கு கிளியராக. இதுக்கு என்ன ப்ராப்ளம், அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்கள் பார்த்துட்ருக்க போர்டு பார்த்தீங்கன்னா ஒரு சைனா டிவி கிட்டு தான். சிஆர்டி மாடல் 21 இன்ச்சி டிவி கிட்டு. ஆல்ரெடி இதில் ஃபால்ட்டு பார்த்துருக்காங்க. என்ன ஃபால்ட்டுன்னா, ஒரு பவர் சப்ளை ஃபால்ட்டு சரி பண்ணியிருக்காங்க. அதுக்கு பவர் மாடல் தான் பயன்படுத்தியிருக்காங்க, 3 ஒயர் பவர் மாடல். இப்போ இதில் என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு ஃபோக்கஸ் இல்லாமல் இருக்கிறதுனால தெரியும். உங்களுக்கு எல்ஓடியில் 2 கண்ட்ரோல் இருக்கும். உங்களுக்கு ஸ்க்ரீன் வோல்ட் அட்ஜஸ்ட் பண்ணுறது, அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபோக்கஸ்ன்னு சொல்லிவிட்டு ஒரு நாப் இருக்கும். அதையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு பிக்சர் கிளாரிட்டி நம்ம சரி பண்ண முடியும். ஆனால் இங்கே வந்தீங்கன்னா, நீங்கள் என்ன பிரச்சனைனா, இந்த பிக்சர் டிவி பேஸை அந்த போர்டுலேருந்து, அந்த நெக்லேருந்து டிஸ்கனெக்ட் பண்ணி பார்த்தா தெரியும், ரிமூவ் பண்ணி பார்த்தா தெரியும். ரிமூவ் பண்ண பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த பேஸில் நடுவில் தனியாக ஒரு செப்பரேட் பண்ணி ஒரு பின் இருக்குது பாருங்கள். அதில் பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் ஒரு பூஞ்சை மாரி இருக்குங்க. அதே நேரத்தில் அந்த பிக்சர் டிப் நெக்கில் இருக்கக்கூடிய, பேஸில் இருக்கக்கூடிய அந்த பின்னு பார்த்திங்கன்னா, பிக்சர் டிப் நெக்கில் அது அதில் மாட்டிக்கிச்சு பாருங்கள். தனியாக உடஞ்சி தனியாக வந்துடுச்சு பாருங்கள். அந்தளவுக்கு உள்ளார என்ன ஆகிடுச்சு, பாசி பிடிச்சிருச்சு. அது ஃபங்கஸ்ன்னு சொல்லுவோம்ல. அது எதனால் வருதுன்னா, உங்கள் கிளைமேட்டு கூலிங் டைமில் இந்தமாரி வரும், இல்லை மழை காலத்தில் இந்தமாரி வருங்க. அந்த செப்பரேட்டாக இருக்கக்கூடிய நெக்கில் செப்பரேட்டாக இருக்கக்கூடிய பின்னு என்னென்னா, அந்த ஃபோக்கஸுக்குன்னு உள்ள பின்னு. ஃபோக்கஸ்னால் டிவியில் ஃபோக்கஸாக நம்ம படத்தை கிளாரிட்டியாக கொண்டு வரதுக்கான செப்பரேட்டாக இருக்கக்கூடிய பின்னு. அதில் தான் அந்த வோல்ட்டு போகுங்க. என்ன வோல்ட்டுன்னா, அந்த ஃபோக்கஸ் வோல்ட்டு நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம்ல எல்ஓடியில், அந்த வோல்ட்டு அங்கே தான் போகும். இன்னும் அந்த பேஸை ஓப்பன் பண்ணி இந்த ஃபோக்கஸ் ஒயர் கனெக்ட் பண்ணியிருக்க இடத்த ரிமூவ் பண்ணி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எந்த அளவுக்கு அது உள்ளாரக்கூடிய காண்டாக்ட் பண்ணக்கூடிய டெர்மினல் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக அந்த பூஞ்சை காளான் பிடிச்சி எப்படி இருக்கும், அது ஃபங்கஸ் அந்த க்ரீன் கலரில் அப்படியே கவர் பண்ணியிருக்கு. அதில் என்ன, நம்ம இந்த ஃபோக்கஸ் வோல்ட்டு போவோம். அதே நேரத்தில் அதோட இன்னொரு முனைன்னு சொல்லுவோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக ஒரு செப்பரேட் பின் இருக்கும். அந்த கவரில் தனியாக அது பார்த்திங்கன்னா கிரவுண்டில் இருக்கும். இந்த ரெண்டுக்கும் ஏர் கேப்பில் இருக்கும். அந்த ஏர் கேப்பில் தான் இந்த ஃபோக்கஸ் வோல்டேஜ் வேரியேஷன் பண்ணும்போது அந்த பிக்சர் கிளாரிட்டியை அது மாற்றி அமைக்கும். அந்த வோல்ட் நம்ம மாற்றும் போது அந்த ஏரில் தான் அது மாறும். இந்த விஷயம் ஏரில் தான் நடக்கும். அப்போ அந்த ஃபங்கஸ் ஆனதுனால என்ன ஆகுது, சரியாக அந்த கிரவுண்டுக்கும் இந்த காண்டாக்ட் ஃபோக்கஸுக்கு கொடுக்கக்கூடிய அந்த காண்டாக்ட் வோல்ட்டுக்கும் இடையில் ஏர் சரியாக வேலை செய்யாது. ஏரில் அந்த கரண்ட்டு பாஸ் ஆகாது. அப்போ என்ன ஆகும், சரியாக உங்களுக்கு அந்த பிக்சர் கிளாரிட்டி கிடைக்காது. ஸோ இப்போ இந்த பிரச்சனைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம அந்த பேஸை ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக சிஆர்டி, அது இது ப்ராட் நெக்கு, பெரிய நெக்கு உள்ள பேஸு, அதை நம்ம புதுசாக நம்ம சால்ட்ரிங் பண்ண வேண்டியதான். அது பழசை எடுத்துகிட்டு புதுசாக ரீப்ளேஸ் பண்ணால் நமக்கு கிளாரிட்டி கிடச்சிரும். அந்த பேஸில் மட்டும் இல்லை, அந்த ஃபங்கஸ்ஸு அந்த சிஆர்டி போர்ட்லேயும் இருக்குது பாருங்கள். பேஸ் போர்ட்லேயும் அந்த ஃபங்கஸ்ஸு வெள்ளையாக இருக்குது பாருங்கள். அதை சுத்தமாக நம்ம தின்னர் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு வேறு எதாவது போட்டு நம்ம கொஞ்சம் அதை ஸ்க்ராட்ச் பண்ணி கத்தியை விட்டு தேய்ச்சி கூட நம்ம
கிளியர் பண்ணிவிட்டு நம்ம போட்டால் தான் நல்லது. இல்லை அது இருந்ததுனாலே திரும்பி என்ன ஆகும், ஃபங்கஸ் அதிகமாகி திரும்பி அந்த ஃபால்ட்டு திரும்பவும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நம்ம நீட்டாக கிளியர் பண்ணிவிட்டு புதுசாக நம்ம பிராட் நெக் பேஸை வந்து சால்ட்ரு பண்ணி நம்ம பார்ப்போம். நான் சொல்கிற மாரி இந்த ஃபோக்கஸ் வோல்ட்டுங்கிறது எல்ஓடிலேருந்து வரக்கூடிய வோல்ட்டு, அந்த வோல்ட்டு போகக்கூடிய கான்டாக்ட்டுக்கும் இன்னொரு பின்னு உள்ளார வந்து செப்பரேட்டாக வந்து கிரவுண்ட் பண்ணியிருக்கும் ஒரு பின்னு. அந்த ரெண்டுக்கும் இடையில வந்து ஏர் கேப் வந்து உள்ளார இருக்கும். அந்த ஏர் கேப்பில் நடக்கக்கூடிய விஷயந்தான் இந்த ஃபோக்கஸ். அந்த ஏர் கேப்பில் தான் அந்த ஃபோக்கஸ் கண்ட்ரோல் ஆகும். அப்போ அந்த கான்டாக்ட் மூலம் வந்து ஃபோக்கஸ் வோல்டேஜ் ஏரில் வந்து சரியாக வந்து ஃப்ளோ ஆகாது. அப்போ வந்து அந்த ஃபோக்கஸ் வந்து சரியாக அங்கே டிவியில் பிக்சர் வந்து ஃபோக்கஸாக இருக்காது. அதே நேரத்தில் டல்லாக இருக்கும், டார்க்காக இருக்கும். பிக்சர் வந்து டிவி போட்ட உடனே படம் வந்து உடனடியாக வந்து கிளாரிட்டி கிடைக்காது. ½ hour 1 hour ஓடின பிறகு தான் படமே இமேஜே தெரியும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னமோ நிழல் படம் மாரி, என்னமோ நெகட்டிவ் மாரி உருவம் மட்டும் எங்கேயும் மூவ் ஆகிற மாதிரி தெரியும். அந்த கிளாரிட்டி இருக்காது. இப்போ இந்த பேஸ் மாற்றுறதுக்கு காரணம் என்னென்னா, டிம்மாக பிக்சர் தெரியுறது ஒன்று, பிரைட்னஸ் இல்லாமல் டல்லாக இருக்குது, ஃபோக்கஸாக இல்லை. டிவி போட்டு ஆன் பண்ணிவிட்டு நம்ம ½ hour இல்லை 1 hour 2 hour கழிச்சு தான் படமே நமக்கு கிளாரிட்டியாக தெரியும். அந்தமாரி பிரச்சனைக்கு பேஸை வந்து அந்த சிஆர்டி பேஸ் போர்டில் இருக்கக்கூடிய சிஆர்டி நெக்கில் கனெக்ட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த பேஸை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணிட்டோம்னா இந்த பிரச்சனை, நான் சொல்கிற எல்லா பிரச்சனையுமே அதில் சரி பண்ண முடியும். தொடர்ந்து வீடியோ கவனிங்க. அந்த புதுசாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணியாச்சு. இப்போ டிவியில் நம்ம நெக் கனெக்ட் பண்ணி டிவி ஆன் பண்ணி பார்ப்போம் படம் கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு. அதுமாரி சால்ட்ரிங் பண்ணிவிட்டு அந்த பேஸ் போர்டை வந்து க்ளீன் பண்ணிடுறது நல்லது. ஏன்னா அதில் வந்து 180 வோல்ட்டு போகும், ஃபாஸ்டாகவும் ஸ்க்ரீன் வோல்ட்டு போகும், ஃபோக்கஸ் வோல்ட்டு போகும். எல்லா வோல்ட்டும் போகிறதுனால நம்ம ஒரு பின்னும் இன்னொரு பின்னுக்கும் இடையில கனெக்ஷன் ஆகிடக்கூடாது, கான்டாக்ட் ஆகிடாது. க்ளீன் பண்ணுறது நல்லது. ஓகே, இப்போ படம் கிளாரிட்டியாக இருக்குது. டிவி போட்டோன்னே உங்களுக்கு பிக்சர் தெரியுது. பிரைட்னஸ் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டியதான். நன்றி, வணக்கம்.